ஆகஸ்ட் 28 ஞாயிற்றுக்கிழமை 2022 மறையுரை சிந்தனை. மலை என்பது இறைவனோடு கொண்டுள்ள உறவை ஆழப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. மோசே சீயோன் மலையில் யாவே இறைவனோடு முகமுகமாய் தரிசனம் பெற்று 10 கட்டளைகளை பெற்றார். ஆனால் அந்த ஒளியின் பிரகாசத்தை தங்களது கண்களால் காண முடியாதால் இஸ்ரேல் மக்கள் முக்காடு போட்டு முகத்தை மறைத்தனர் என்று பார்க்கின்றோம். தாழ்வான இடத்தை நோக்கி தண்ணீர் பாயும். அதேபோல்தான் தாழ்ச்சியான மனிதரிடத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பணிவு அதிகமாக காணப்படும். மோசே தன்னை திக்குவாயன் என்று தாழ்த்தி கொண்டதால் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தக்கூடிய சக்தியை பெறுகிறார். இறைவன் அவரை உயர்த்துகின்றார். ஆனால் இருமாப்பு உள்ளவர்கள் தங்களது ஆணவத்தாலே தங்களுக்கான குழியை தானே வெட்டி அழிந்து போவார்கள். நாம் செய்யும் செயல்களுக்கு கைமாறு கருதாமல் பலனை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். எனக்கான பரிசு விண்ணகத்தில் உள்ளது என்ற நினைவோடு கடமைகளை கருத்தூன்றி செய்யும்போது விண்ணக அரசில் நமக்கு நிச்சயம் இடம் உண்டு என்ற ஆழமான நம்பிக்கையோடு பணிகளை தொடருவோம்.